ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் நம்ம காக்டெயில் வாங்கினோம். நம்ம பீக்காச்சுக்கு ஒரு ஃப்ரெண்ட் வாங்கலாம் சொல்லிட்டு ப்ராட்வே மார்க்கெட் போயிருந்தோம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் எல்லோரும் ப்ராட்வே போங்க, ரொம்ப சீப்பாக இருக்குன்னு சொன்னீங்க. பேர்ட்ஸ் எல்லாமே அதான் ப்ராட்வே வந்திருக்கும். பட் செம்ம கூட்டம் காய்ஸ். நான் சண்டே டைமில் போனேன். செம்ம வெயில் அண்ட் செம்ம கூட்டம். ப்ராட்வேயில் பேர்ட்ஸை விட ரொம்ப அழகழகாக பார்த்தீங்கன்னா டாக்ஸ், பர்ஷியன் கேட் இது எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எல்லாமே வீட்டில் வளர்க்குற நாய் போல். இங்கே வந்து அழகாக அதை விற்றுட்டு இருந்தாங்க. இந்த ஷிட்ஸுலாம் பார்த்திங்கன்னா வெறும் 5000 தான். பட் நம்ம வீட்டில் இப்போதைக்கு என்ன வளர்க்குறதே பெருசுன்னு விட மாட்டாங்க. நம்ம இப்போ பேர்ட் செஷன் போயாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பட்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். இந்த கொன்னூர்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே சிக் தான் வச்சுருக்காங்க மோஸ்ட்லி. எனக்கு தெரிஞ்சு ப்ராட்வேயில் எல்லாமே பார்த்திங்கன்னா டேம்டு பெட்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த ட்ரெயின் பண்ண பேரட் அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா சிக் தான். மோஸ்ட்லி வீட்டில் இருக்கோம், நம்ம 3 வேளை வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறோன்னா நம்ம கண்டிப்பாக இங்கேருந்து வாங்கலாம். பட் நம்ம வீட்டில் எல்லோரும் ஆஃபீஸ் போகிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம் 3 வேளையும் ஃபீட் பண்ணுறது. நான் செல்ஃப் ஃபீடிங் உள்ள ஒரு பேர்டு தான் பார்த்துட்ருந்தேன். இந்த மொத்த ப்ராட்வேலே சூப்பர் ஸ்டார் பார்த்திங்கன்னா இவங்க தான். காக்கட்டூ இருந்தது. அவ்வளோ கூட்டம் இந்த காக்கட்டூ சுற்றி எல்லோரும் தூக்கி தூக்கி விளையாடிட்டு இருந்தாங்க. பட் ரேட்டு தான் ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்தது. 4 lakhs சொன்னாங்க. பட் ஆனால் ரொம்ப சுட்டியாக விளையாடிட்டே இருந்தாங்க. ரொம்ப ஆக்டிவாகவும் இருந்தாங்க. இங்கே காக்கட்டூ மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ், ஆம்ஸ்டர், ஹெட்ஜ்டாக் எல்லாமே வச்சுருந்தாங்க. கேஜ் அண்ட் பேர்ட்ஸோட ஆக்சசரிஸுமே இருந்தது. எனக்கு வந்து அவ்வளோவா செட் ஆகலை. நான் மோஸ்ட்லி செல்ஃப் ஃபீடிங் நல்ல ஒரு டேம் பேரட்டாக தான் பார்த்தேன். பட் எல்லாமே வைல்ட் பேரட் தான் வச்சுருந்தாங்க. எல்லாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வைல்ட் பேர்ட்ஸ் தான் இருக்குது. அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபைனலி இந்த பேர்டு எனக்கு பிடிச்சிருந்தது. 3 months மேல் காக்டெயில் சொன்னாங்க, லூட்டினோ வெரைட்டி. பட் பார்த்திங்கன்னா இதில் வந்து பாதி முடி வந்து வளரலை. இன்னுமே இது சிக் தான். சப்போர்ட் ஃபீடிங் சொன்னாங்க. உங்களுக்கு நல்ல பேர்ட் வளர்க்குறதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஃபீடிங், சப்போர்ட் ஃபீடிங் பண்ண முடியும், டைம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ராட்வேயில் வாங்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா டாக்ஸ் அண்ட் கேட்ஸ் கண்டிப்பாக வாங்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய் காய்ஸ்.